ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கடலில் எப்படி பெரிய பெரிய சுறா மீன்களை எல்லாம் ஃபிஷிங் லைன் பயன்படுத்தி பிடிக்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இதுதான் ஃபிஷிங் லைன். ஒரு பக்கத்தில் ஒருத்தர் இருந்துட்டு தூண்டில் இறையை குத்து தண்ணியில் போட்டுட்டு வருவாங்க. இது ரொம்ப பெரிய மீனை பிடிக்கிறதுக்காக. ஸோ இந்த இறைங்களுமே ரொம்ப பெருசாக தான் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் மீன் பிடிக்கிறதையும் முழுசாக உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த மெத்தட் எப்படின்னு கரெக்டாக புரியும். ஒவ்வொரு விதமான மீன் பிடிப்பதற்கும் ஒவ்வொரு வகையான ஃபிஷிங் லைன் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபிஷிங் லைன் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, சுறாக்கள் மற்றும் கேரை மீன்கள் பிடிப்பதற்காக தான் இந்த ஃபிஷிங் லைனை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஃபிஷிங் லைன் எவ்வளோ தூரம் வரைக்கும் போடுவாங்கன்னா, கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த ஃபிஷிங் லைனை கடலில் போடுவாங்க. இந்த பாட்டில் எதுக்கு ஃபிஷிங் லைனில் கட்டுறாங்கன்னா, அதிகமாக பெரிய மீன்கள் ஃபிஷிங் லைனில் மாட்டுச்சுன்னா இதை அப்படியே உள்ளாடி கொண்டு போய் கடலோட ரொம்ப ஆழத்துக்கு கொண்டு போயிடும். ஸோ அதனால தான் இந்த ஃபிஷிங் லைன் ரொம்ப ஆழத்துக்கு போகாமல் இருக்க இந்த பாட்டிலை அங்கங்கே கட்டி விடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் கழித்து தான் இந்த ஃபிஷிங் லைனை தண்ணியிலேருந்து எடுப்பாங்க. இது மொத்தமாக எடுத்து முடிக்கிறதுக்கு ஒரு 10 மணி நேரமாவது ஆயிடும். சரிங்க, இப்போ ஏதோ ஒரு மீன் ஃபிஷிங் லைனில் மாட்டி வருது. வாங்க எந்த மீனுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, இது கேரை மீன் தான். ஆனால் ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன மீன் தான். மறுபடியும் ஃபிஷிங் லைனை இழுத்துகிட்டே இருப்பாங்க அடுத்த மீன் வர வரைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் வேறு மீன் வருதா இல்லைன்னு. டே டைம் ஃபுல்லாக இந்த ப்ராசஸிங் நடந்துட்டு தான் இருக்கும். எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியலைனாலும் இந்த வீடியோவோட கடைசியில் நாங்கள் இன்றைக்கி கிடைச்ச மொத்த மீனையும் உங்களுக்கு காட்டுறேன். மறுபடியும் ஃபிஷிங் லைனில் ஏதோ ஒரு மீன் மாட்டி வருது. வாங்க எந்த மீனுன்னு பார்க்கலாம். இது ஒரு சுறா மீன். ஒரு சுறா மீன். ஆழ்கடல் பகுதியில் தான் நாங்கள் அதிகமாக மீன் பிடிக்க போவோம். ஸோ டீப் சி ஃபிஷிங் வீடியோ தான் நம்மளோட சேனலில் நிறைய போடலான்னு இருக்கோம். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட டீப் சி தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது மாதிரி வீடியோவை உங்களால் உடனே பார்க்க முடியும்.